வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுவை ஈட்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான ஹெல்த்தியான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. இது குக்கரில் பண்ண போகிறோம், அதனால் ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம், குவிக்காகவும் பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குழம்பு பண்ணுறதுக்கு சின்ன வெங்காயம் 30 எடுத்திருக்கேன். இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து பல்ஸில் விட்டு 1-2 அரைச்சி எடுத்துக்கலாம். பூண்டு 20 பல் பூண்டு எடுத்துருக்கேங்க. இதையும் மிக்ஸி ஜாரில் போட்டு பல்ஸில் விட்டு 1-2 அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் 50 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி குழம்பு பண்ணும்போது நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணுங்கள், குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் அது கூட சோம்பு 1/2 டேபிள் ஸ்பூன், பட்டை 2, ஜீரகம் 1/2 டேபிள் ஸ்பூன், கிராம்பு 6, ஏலக்காய் 2, கல்பாசி சேர்த்துடலாம். இது எல்லாமே நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் 1-2 இடித்து கூட சேர்த்துக்கலாம், இது இன்னும் நல்லா இருக்குங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாட்டி அதுக்கு பதிலாக பெரிய வெங்காயம் 2 மீடியம் சைஸில் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துடலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துடலாம், வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து இது கூட பொடியாக கட் பண்ண தக்காளி 3 சேர்த்துட்றேன். தக்காளி நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து இது கூட மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், மிளகாய் தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 3 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாலாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நாட்டுக்கோழி 1 கிலோ எடுத்திருக்கேங்க. இதை மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட சிக்கன் பீசஸை சேர்த்துடலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சிக்கனை இந்த மசாலா கூடயே 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பிராய்லர் கோழி சீக்கிரமே வெந்துடும், நாட்டுக்கோழி நமக்கு வேகிறதுக்கு டைம் எடுக்குங்க. அதனால் குக்கரில் பண்ணும்போது நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ இது கூட சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துடலாம். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குக்கரை மூடி 3 விசிலுக்கு வேக வச்சிடலாம். அடுத்து தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேங்காய் துண்டு 1/2 கப் அளவு எடுத்திருக்கேன். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் கசகசா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ 3 விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சிக்கன்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. குக்கரை மூடி 1 விசிலுக்கு வச்சிடலாம். 1 விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு.
அவ்வளோதாங்க, சுவையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிருச்சு. இது நம்ம குக்கரில் பண்ணுறதுனால ஈஸியாகவும் பண்ணிடலாம், குயிக்காகவும் பண்ணிடலாங்க. இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ், நல்ல ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.